வெண்முரசு. நீலம் 1. பகுதி 1. திருப்பல்லாண்டு. வாசிப்பது சந்தீப். உலகறிந்து எழுந்தவர் ஒருங்குளர்ந்து உய்ந்திடும் ஒரு பொருள் நீ என்று சிறுகரிச்சானின் முதற்குரல் எழ விழித்தெழுந்து மைநீலம் விலக்கி மணித்தளிர் சிலிர்த்துக் கொண்டது மால்திகள் பெருஞ்சோலை. முகை பொதிய விழுந்த பல்லாயிரம் இதழிமைகளைத் திறந்து வானை நோக்கியது. இந்நரும் வாசம் எழுப்பி பெருமூச்சு விட்டுக் கொண்டது. கானுரைவோய், கடலுரைவோய், வானுரைவோய், வழியுரைவோய், எங்குளாய் இலாதவனாய் என்றது அன்னை நீர்க்காகம் தன் குஞ்சுகளை நெஞ்சு மயிர்ப்பிசிறில் பொத்தியணைத்து கருங்கூர்வாய் திறந்து. இறையோய், இங்குளாய் என்றன மரங்களில் விழித்தெழுந்த பிற காகங்கள். சோலைக்குள் பல்லாயிரம் பறவைச் சிறகுகள் முதல் துடிப்பைப் பெற்றன. பல்லாயிரம் சிறுமணிவிழிகளில் இமைகள் கீழிறங்கி பிறக்கவிருக்கும் ஒளியைக் கண்டு கொண்டன. சிறகசைவில் கிளையசைய மலர்பொடிகள் தளிர்களில் உதிர்ந்தன. இங்குளாய், அங்குளாய், எங்குளாய் எந்தாய் என்றுரைத்தது மணிக்கழுத்து மரகத புறாத்தொகை. கண்ணானாய், காண்பதானாய், கருத்தானாய், காலமானாய், கடுவெளியானாய், கடந்தோய், கருநீலத் தழல்மணியே என்றது நாகணவாய்க்கூட்டம். சோலையின் மேல் விரிந்த வானில் மேகங்கள் நாணத்தின் ஒளி கொண்டன. உச்சிமரங்களின் நுனித்தளிர்கள் முதல் அமுதத்துளி உண்டு ததும்பி முறுக்கவிழ்ந்தன. பறவைச் சிறகுகள் தாங்கள் மேகங்களால் ஆனவை என்றறிந்து கொள்ளும் பெருங்கணம். ஞானப் பெருவிசையே, ஞானப் பெருவெளியே, யோகப் பெருநிலையே இங்கெழுந்தருளாயே என்றது நீலமாமயில் கூட்டம். விழிதிறந்து விரிதோகைகள் என்றோ கண்ட பெருங்கணம் ஒன்றில் அவ்வண்ணமே திகைத்து விழித்து சமைந்து தோகை தலைமுறைகளில் யுகயுகமென வாழ்ந்து காத்திருந்தன. சொடுக்கிய நீள்கழுத்துக்களில் மின்னி மறைந்த பசுநீல மணிவெளிச்சம் அக்காட்சியைதான் அறிந்திருந்தது. இதுவே நீ, இவையே நீ என்றது நீலமணிக்குருவி குருத்துகளில் இருந்து தன்னொளி இலைகளுக்குச் சுட்டி பரவித் ததும்பி வழிந்தது. நீலம் பசுமை கொள்ளத் தொடங்கிய போது கண்விழித்தெழுந்து வந்தது பறக்கும் வேங்குழல். கண்ணா வாராயோ, கண்ணா வாராயோ என்றது. சோலை எங்கும் பின் அச்சொல்லை நிறைந்தது. இனியவளே, உன் ஆயர்குடி இல்லத்தின் அழகிய சிற்றில் அறைக்குள் புல்பாய் மீது தலையணையை மார்போடணைத்து அன்னையின் மீது இடக்காலை தூக்கிப் போட்டு நீ துயின்று கொண்டிருக்கிறாய். உன் சிறு செவ்விதழ்களில் இருந்து வழியும் மதுரத்தை நீ இனி ஒரு துளியும் வீணாக்கலாகாது தோழி. இதோ புதுவசந்தத்தின் மலர்பொடியும் குளிர்துளிகளும் புள்ளொலியும் சுமந்து உன் சாளர வாயிலை மெல்லத் திறந்து வந்து உன்னருகே அமர்கிறேன். மண்ணிலினி ஒருபோதும் நிகழ முடியாத பேரழகி நீ. ஆயர்குலச் செல்வி, அழகால் நீ இப்புவிக்கே பேரரசி. பொன்னுருகி வழிந்து உன் நெற்றி வகிட்டின் நுனியில் அசையும் குறுங்குழல் சுருள்களை நீவுகின்றேன். உன் மூக்கின் மலர்வளைவை முத்தமிடுகிறேன். உன்வேலுதட்டின் பூமயிர் பரப்பில் என் மூச்சு பரவுகிறது. உன் ஒட்டு விரியா இதழ்களை சுவைக்கிறேன். கன்னி, உன் அழகிய கழுத்தின் 3 பொன் வரிகளையும் என் விரல்களால் வருடி அறிகிறேன். அங்கெலாமில்லை என்பது போல் தளிர் விரல் விரித்து விழுந்து கிடக்கும் உன் இடக்கையின் கைவெண்மையில் எழுந்த அவன் சங்குக்கு முத்தம். பொன்பதக்கத்தில் ஓடிய பொன்வரிகளுக்கு முத்தம். உன் இடக்கையைத் தூக்கி இவ்வுலகை வாழ்த்து. தேவி, சக்கரம் திகழும் உன் அழகிய வலக்கை இங்குளான் என்று உன் நெஞ்சிலமர்ந்திருக்கிறது. நாளை அவனை சிறுசெல்லக் கோப்போம் கொண்டு அடிக்கவிருப்பது அது. இவ்வுலகில் காமத்தை படைத்தளித்து விளையாடும் கயவனை நீயன்றி வேறு யார்தான் தண்டிப்பது? முத்தத்தால் மட்டுமே அறிய முடிபவளே, உன் முத்தங்களை எல்லாம் சேர்த்துவை. இளவியர்வையின் மனம் பரவிய உன் முகிழா இளமுலைக்குவைகளை நான் அறிகிறேன். மலர்க்காம்பு நாணம் கொண்டு மலருக்குள் மறைவதுண்டோ தோழி? என் நாவால் தீண்டி அவற்றை விழிப்புற செய்கிறேன். இதோ பொற்குவை ஆவுடை மேல் எழுந்தன 2 இளநீல சிவக்குறிகள். தேவி, உன் மென்வயற்றுக் குழைவில் விழுந்தால் அப்பொன்னதியின் சுழியில் மறைந்து எந்த யுகத்தில் விழித்தெழுவேன்? உன் நீலச்சுடர் அல்குலுக்குள் மட்டும் நான் உன் மைந்தனாகிறேன். அது கறந்திருக்கும் பெருநதிகளின் ஊற்றுமுகங்கள் இன்னும் தவம் முடிக்கவில்லை. ஒன்றையொன்று தழுவி உறங்கும் உன் இளந்தொடைகள் தங்கள் கனவில் இன்னும் சற்று திளைக்கட்டும். அவை ஓடும் தொலைவுகள் அப்பால் காத்திருக்கின்றன.
வெள்ளிச்சரமணிந்து உன் பாதங்கள் வைரமுடிசூடிய பேரரசியரின் முகங்கள். தேவி, அப்பாதங்களை தலையில் சூடுபவன் யாரென்றறிவாயா? நானறிவேன், ஆனால் சொல்ல மாட்டேன். உன் சிற்றில் பருவத்தில் மண்பறந்தமைக்காக என்னை வசைபாடினாயல்லவா? உன் ஊஞ்சலை நான் ஆட்டியதையும் மறந்தாயல்லவா? பொய்யில்லை, நான் அறிவேன். நானறியாத ஏதும் இம்மண்ணில் இல்லை. ஏனென்றால் இங்குள்ள அனைத்தையும் தீண்டும் வரம் பெற்றவன் நான். புவனமுழுதாளும் பெரும்பொற்புள்ள வேளை, நான் தீண்டிய மலர்களே தெய்வங்களுக்கு. நான் தழுவிய பெண்களே மாமன்னர்களுக்கு. இதோ உன்னை அவனுக்காக கனியச் செய்கிறேன். ஊதி ஊதி பொன்னை உருக்கி நகையாக்குவதைப் போல. அவனுக்காக மலர்களை விரிய வைத்து, கனிகளை சிவக்க வைத்து, நதிகளை சிலிர்க்க வைத்து விட்டுத்தான் வந்திருக்கிறேன். கோபியர்களின் தாயே, என் பெயர் தென்றல். நான் நில்லாதவன். நின்றது உன் அழகைக் கண்டு மட்டுமே. அதனால் இதோ கண்ணுக்குத் தெரியாதவனாகிய நான் பேரழகனானேன். இன்னமும் துயிலுதியோ இளநங்காய்? இனியும் வேளை வருமென்று எண்ணினாயா? எத்தனை பிறவிப்படிகளில் ஏறி ஏறி இங்கு வந்து சேர்ந்திருக்கிறாயென்று அறிவாயா? ஆம், இன்னும் அரை நாழிகை வேளை. அதற்குப் பின் உனக்குத் துயிலே இல்லை. பிரம்மன் படைத்தவற்றில் யுகங்களுக்கு ஒரு கனி மட்டுமே விண்ணை நோக்கி உதிர்கிறது. உன் புளிப்பும் துவர்ப்பும் மறைந்துவிட்டன தோழி. மதுரமாகி நிறைந்து கொண்டிருக்கிறாய். என்ன பெயரிட்டனர் உனக்கு? ராதை. இளையவளே, அப்பெயரை உனக்கிட்டமைக்காக உன் அன்னைக்கும் உன் தந்தைக்கும் அவர்களின் 7 தலைமுறைக்கும் இதோ விண்ணுலகை அளிக்கிறேன். அப்பெயரிட்ட நாளில் அங்கிருந்த அனைவருக்கும் விண்ணுலகை அளிக்கிறேன். அவனுக்கு அப்பெயரன்றி வேறில்லை என்றால் உனக்கு இப்பெயரன்றி வேறேது? ராதை, இக்கணம் நீ உன் துயிலில் தாண்டிய யுகங்கள் எத்தனை என்றறிவாயா? ஒருபோதும் ஆணுக்கு அவன் நியாயம் செய்ததில்லை தோழி. சூல் கொள்ளும் வயிற்றையும் அமுத்தூறும் முலைகளையும் அவன் ஆணுக்கு அளிக்கவில்லை. உண்ணப்படுவதற்கான உதடுகளையும் பருகப்படுவதற்கான புன்னகையையும் அளிக்கவில்லை. கனிவதன் மூலமே கடப்பதன் கலையை கற்பிக்கவில்லை. அளிப்பதன் வழியாக அடைந்து நிறைவுறும் அறிவையும் கொடுக்கவில்லை. விண்சுருங்கி அணுவாகும் பெருவெளியை வெறும் சிறகால் பறந்து செல்ல ஆணையிட்டான் ஆணிடம். சென்றடைந்தோரெல்லாம் கண்டது கடுவெளியே அதுவாகி எழுந்து நின்ற கடலிணைகளை மட்டுமே. பெண்களுக்கோ பெற்றெடுத்து முலை சேர்த்தால் மட்டுமே போதுமென்று வைத்தான் பாதகன். அப்பிழையாலே அவன் தானும் ஆணாகப் பிறக்க வேண்டுமென்றானான். பெண்மையின் முழுநிறையே மலருதழ் ததும்பித் திரண்டு ஒளிரும் பனித்துளி போன்றது கன்னிமை. நீ அழியா பெருங்கன்னி. பெறாத கோடிப் பிள்ளைகளால் இப்புவியை நிறைக்கவிருக்கும் பேரன்னை. நீ வாழ்க்க. உன் பெயர் இனி யுக யுகங்களுக்கு வாழும். அடி ஆயர்குலச்சிறுக்கி. பிரம்மகணத்தில் அவன் பெயர் அழிந்த பின்னும் அரைக்கணம் உன் பெயர் வாழும். நாதமுறையும் அவன் உதடுகளுக்கான உன் இதழ்களுக்கு பல்லாண்டு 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 பல்லாயிரத்தாண்டு. வேதமுறையும் அவன் உதடுகளுக்கான உன் முலைக்கண்களுக்கு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு. கீதமுறையும் அவன் உதடுகளுக்கான உன் நாபிக்கமலத்துக்கு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு. ஆழிமுதல்வன் விரும்பிய பார்க்கடலே, உனக்கு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு. ராதை, அமுதமாகி வந்தவளே, இனி உன் பெயர் பிரேமை என்றும் ஆகக் கடவதாக. இக்கணம் எழுந்தமர்க கண்ணே. அதோ அவன் பெயர் சொல்லி ஆர்க்கின்றது குயில் கூட்டம். இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.